ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ சுத்தமான நெய் வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கெரிகோல்டு அப்படிங்கிற பிராண்டு தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நான் இங்கே யூஎஸ்ஏல காஸ்கோ ஷாப்பில் வாங்குவேன். இதில் அன்சால்ட்டடும் கிடைக்கும், சால்ட்டடும் கிடைக்கும். நான் இன்றைக்கி அன்சால்ட்டட் பட்டர் வச்சு தான் எப்படி நெய் செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இதில் வந்து 900 கிராம் மொத்தமாக இருக்கும். 4 பார் இருக்கும். ஒன்று வந்து 230 கிராம், அதாவது 230 கிராம் அளவுக்கு இருக்கும். மொத்தமாக 4 பார். இன்றைக்கி வந்து நான் 900 கிராம் இருக்கிற மொத்த பாரையும் இதில் ஒரு பேனில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா பேன் வந்து ஓரளவுக்கு ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த பட்டர்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ப்ராசஸ் ஹோலாக செஞ்சு முடிக்கிற வரைக்குமே இது வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ரொம்ப மிதமான சூட்லேயே தான் இருக்கணும். அப்போ தான் நெய் வந்து கரிஞ்சு போகாமல் இருக்கும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்புறமா இந்த மாதிரி ஃபுல்லாக நுரை கட்டிக்கும். இந்த நுரையை நம்ம வந்து ஒரு கரண்டி வச்சு லைட்டாக மேலாக தள்ளி தள்ளி விட்டு எடுத்து விடணும். இந்த நுரை தான் நமக்கு அடியில் கசடு மாதிரி அப்படியே போய் தங்கும். அதுக்கப்புறம் கடைசியாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணுவோம். அதனால் இந்த நுரையெல்லாம் என்ன பண்ணுன்னா கொதிக்க கொதிக்க கசடு மாதிரி அடியில் போய் தங்கும். பாருங்கள், இப்போ பாதி நுரை குறைஞ்சிருச்சு. எல்லாம் கசடு மாதிரி அடியில் போய் தங்கிடுச்சு. நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். நெய் காய்ச்சும் போது பக்கத்துலேயே இருந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எல்லா நுரையுமே அடியில் போய் செட்டில் ஆயிடுச்சு. இப்போ நாம் இதில் கறிவேப்பிலை இலையை நான் சேர்த்துருக்கேன். முருங்கை இலை இருந்தால் அது சேர்த்துக்கிறது இன்னுமுமே பெட்டரு. என்கிட்ட கறிவேப்பிலை இலை இருந்ததுனால சேர்த்துருக்கேன். ஆனால் முருங்கை இலை சேர்த்துக்கோங்க. இது நல்ல நெய்க்கு ஒரு மனம் கொடுக்கும். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்குவேன். ஏன்னா அந்த சூட்லேயே இன்னும் இருந்தது அப்படின்னா இது வந்து இன்னுமுமே அந்த அடியில் இருக்க கசடெல்லாம் ஃபுல்லாக தங்கிரும். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஜார், க்ளீனான கிளாஸ் ஜாரில் இந்த மாதிரி ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வீட்லேயே இப்படி சுத்தமான நெய் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த பட்டர் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான், இந்த கெரிகோல்டு அப்படிங்கிற பட்டரு. ஆனால் இது யூஸ் பண்ணி பார்த்தோன்னா இந்த பட்டர் வந்து நமக்கு ரொம்பவே பிடிக்கும். இது நெய் காய்ச்சினோம் அப்படின்னா இது ரொம்ப மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நெய் வந்து ஃபில்டர் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது இந்த நெய் இன்னும் பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, இந்த கசடு இருக்குல்ல, இதையுமே நம்ம வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க வீட்டில். நான் வந்து இது தமிழினிக்கு குழந்தைக்கு கொடுக்கறதுனால நான் வந்து அந்த நெய்யை நல்லாவே புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இதில் சாதம் போட்டு கிளறி, இதை குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாவும் சாப்பிடுவாங்க. ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ இந்த நெய் வந்து அடுத்த நாள் எடுத்து பார்த்தோம்னா இப்படி நல்லா கொஞ்சம் கெட்டியாகி இருக்கும். இந்த மாதிரி பியூரான நெய் நீங்களும் வீட்டில் எளிமையாகவே செய்யலாம். வீட்டில் இருக்கிற பட்டர்னாலும் சரி, இல்லை கடையில் வாங்குகிற பட்டர்னாலும் இந்த மாதிரி பியூராக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.